ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சீலிங்கில் டேமேஜ் ஆகிருக்கு. அந்த டேமேஜை வந்து நீங்களே சரி செஞ்சுக்கலாம். அதாவது ஒரு என்ஜினியரோட உதவி இல்லாமல் ஒரு மேஸ்திரி ஒரு கொத்தனார் வச்சு நீங்களே சரி செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம சீலிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கிராக் ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த கிராக்கு என்ன இருக்குது, எதனால் வந்திருக்கு அப்படின்னா, அதாவது ரூஃப்லேருந்து தண்ணி இறங்கி அந்த தண்ணி வந்து ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ராடில் பட்டு அந்த ராடு வந்து கொரோட் ஆகிடுது. அந்த ராடு கொரோட் ஆனதால அந்த ராடு வந்து பல்ஜ் ஆகிடும். அந்த பல்ஜ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, காங்கிரீட்டை வந்து கீழே தள்ளலாம். அப்போ கீழே தள்ளும்போது என்ன இருக்குன்னா அந்த இடத்துல வந்து கிராக் ஃபார்ம் ஆகும். அந்த இடம் வந்து ஃபுல்லாகவே லூஸ் ஆகிடும். அதனால் அந்த மாதிரி லீக் வந்து நம்ம விடவே கூடாது. அந்த மாதிரியான கண்டிஷன் வரும்போது நம்ம எப்படி ரிப்பேர் பண்ணணும், முதல்ல அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் லூஸாக இருக்கோ அந்த காங்கிரீட் எல்லாமே சிப்பிங் பண்ணி எடுத்துடணும். சிப்பிங் பண்ணி எடுத்துகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ராட் எல்லாமே கொரோஷனில் இருக்கும். கருப்பாக அந்த மாதிரி கலரில் இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு உளியை வச்சு தட்டிட்டு லூஸாக இருக்கிறதெல்லாம் அந்த கொரோஷன்லாம் கீழே விழுந்துடும், அதாவது சதைஞ்சு விழுந்துடும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு வந்து ரஸ்ட்டு ரிமூவர்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் ரேக்கில் ஆர்ஆர்னு சொல்லிட்டு வருது. அந்த கெமிக்கல் வந்து டைரெக்டாக ப்ரஷ் மூலிமா அந்த துருப்பிடிச்ச ராடு மேலே நீங்கள் அடிக்கணும். அது அடித்து 16 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கம்பி ப்ரஷ், ஒயர் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்க்கணும். தேய்ச்சா உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலரில் வரும். அந்த கலர் வர வரைக்கும் நீங்கள் தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். எங்கெல்லாம் லூஸாக இருக்கிறதெல்லாம் அந்த உளியை வச்சு தட்டிட்டு ஒயர் ப்ரஷ் வச்சு நல்லா கம்பி ப்ரஷ் வச்சு நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்ட பிறகு உங்களுக்கு கலர் மாறின பிறகு ஒரு துணி வச்சு அந்த டஸ்ட்டு எல்லாமே வந்து தொடச்சி எடுத்துடணும். ப்ளோயர் வச்சு அடித்தாலும் பரவாயில்ல. தொடச்சி எடுத்துகிட்ட பிறகு என்ன பண்ணுங்கள், அந்த ராடுக்கு வந்து ஆன்டிகரோசிவ் கோட்டிங் சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் ரேக்லேயே அந்த கெமிக்கல் வருது. ஆன்டிகரோசிவ் கோட்டிங் கேட்டிங்கன்னா மார்க் லெவல் எங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த ஆன்டிகரோசிவ் கோட்டிங் வந்து 2 காம்பனண்ட் வரும். ஹார்டர் ரீசன்ட் 2மே வரும். அதை வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும்னா, அது ஒயர் ப்ரஷ்ஷை க்ளீன் பண்ணிட்ட பிறகு அதை வந்து நீங்கள் இந்த கெமிக்கல் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரஷ்ஷு 1 இன்ச் ப்ரஷ் இல்லை 2 இன்ச் ப்ரஷ்ஷை வச்சு அந்த ராடு மேலே அப்படியே அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணிங்கன்னா, ஒரு 1/2 hourல உங்களுக்கு நல்லாவே ட்ரை ஆகிடும். அந்த ட்ரை ஆன பிறகு என்ன பண்ணணும்னா, இதுக்கு வந்து பாண்டிங் ஏஜென்ட், அதாவது நம்ம உடச்சி எடுத்தோம் பார்த்தீங்கன்னா சீலிங்கு, அதில் இருக்க காங்கிரீட் எல்லாமே விழுந்திருக்கும். அந்த உடச்ச சீலிங் வந்து ஃபுல்லாகவே என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு வந்து பாண்டிங் ஏஜென்ட், அதுக்கு வந்து 2 காம்பனண்ட் இருக்கும். அது வந்து ஃபோர்ஸ் ரேக்கில் அவைலபிள் இருக்குது. பாண்டிங் ஏஜென்ட் கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். இது நம்மகிட்டயும் அவைலபிள் இருக்குது. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ப்ரஷ் மூலிமா வந்து சீலிங்கில் வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணுற இது எதுக்காக அப்படின்னா, ஓல்டு காங்கிரீட்டையும் நியூ காங்கிரீட்டையும் நல்லா கிரிப்பாக பிடிக்கிறதுக்காக தான் இந்த பாண்டிங் ஏஜென்ட்டு அப்ளை பண்ணுறோம். அது நல்லா பக்காவாக அப்ளை பண்ணிடணும். அதாவது உடஞ்ச இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடம் வந்து இது சரியாக கவர் பண்ணாமல் முடிக்கும். அதுக்கு வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக பெயிண்ட் அடிக்கிற மாதிரிலாம் அடிக்கக்கூடாது. அதுக்கு வந்து பொறுமையாக இருந்து ப்ரஷ்ஷில் வந்து நல்லா போகாத இடம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குத்தி எடுத்து பக்காவாக ஃபுல்லாக கிளியராகி இருக்கணும். அந்த மாதிரி நம்ம பார்க்கறதுக்கு வந்து அதே ஒரு ட்ராப்பாக விழுவுற ஸ்டேஜுக்கு இருக்கணும். அந்தளவுக்கு ஃபுல்லாகவே வந்து பாண்டிங் ஏஜென்ட் அப்ளை பண்ணணும். பாண்டிங் ஏஜென்ட் அப்ளை பண்ணி முடிச்சிட்ட பிறகு என்ன பண்ணணும்னா, ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் விட்டுட்ட பிறகு நீங்கள் வந்து சிமெண்ட் மாட்டர், அதாவது சிமெண்ட் மாட்டர் கலக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா, சிமெண்ட்டு 1:4, அதாவது ஒரு மூட்டை சிமெண்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 பங்கு வந்து மணல் சேர்த்துக்கணும். அது கூட வந்து SBR லேட்டக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் ரேக்கில் வருது, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கூட வந்து சாப்டு ஃபைபர் கிளாஸ் எதுக்காக அப்படின்னா, கிராக்ஸ் ஏற்கனவே சீலிங்கில் கிராக் ஆகி டேமேஜ் ஆகிருக்கு. அந்த கிராக்ஸ் வந்து ஃபர்தராக டெவலப் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த சாப்டு ஃபைபர் கிளாஸ். SBR லேட்டக்ஸ் எதுக்காக அப்படின்னா, அது ஒன்றோட ஒன்று நல்லா கிரிப்பாகி நல்லா ஹெல்த். இது வந்து ஒரு ரப்பர் சொல்யூஷன் மாதிரி. இது வந்து உங்களுக்கு நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். அதாவது இந்த காங்கிரீட்டே SBR லேட்டக்ஸும் வந்து கிரிப்பாக பிடிக்கிறதுக்காக, சாப்டு ஃபைபர் கிளாஸ் வந்து ஃபர்தராக கிராக் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறோம். இதை மிக்ஸ் பண்ணி நல்லா பிளாஸ்டிங் பண்ணுறதுக்காக பக்காவாக ரெடி பண்ணிக்கணும். தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது தண்ணி வந்து அதிகமாக சேர்த்தக்கூடாது, குறைவாக இருக்கக்கூடாது. திட்டமாக இருந்துட்டு அதை வச்சு என்ன பண்ணணும், நம்ம மெத்தி விடணும். சீலிங் வந்து ஒரு இன்ச்சுக்குள்ளே இருந்ததுன்னா நம்ம அன்றைக்கே மெத்திட்டு அன்றைக்கே ஃபினிஷ் பண்ணிடலாம். ஆனால் 2 இன்ச்சு அந்த மாதிரி இருந்ததுன்னா இன்றைக்கி மெத்தணும், நாளைக்கு ஃபினிஷ் பண்ணணும். அது மாதிரி தான் பண்ணணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர் கொத்தனாருங்க என்ன பண்ணுவாங்க, மேஸ்திரிங்க என்ன பண்ணுவாங்க, விழுதும். அதாவது உடனே நம்ம அப்ளை பண்ணும்போது மெத்தும் போது நிற்காது, அது பப்போ கீழே விழுந்துடும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, சிமெண்ட்டை வச்சு பேக் பண்ணுவாங்க. சிமெண்ட் கண்டிப்பாக தயவுசெய்து சிமெண்ட்டை வச்சு எங்கேயுமே பேக் பண்ணாதீங்க. சிமெண்ட் வச்சு பேக் பண்ணிங்கன்னா அது ஹீட் ரேடியேஷன் டெவலப் ஆகும். ஹீட் ரேடியேஷன் டெவலப் ஆகிடுச்சுன்னா திருப்பி ஏற்கனவே கிராக் ஆனதில் திருப்பி கிராக் ஆகும். அதனால் அது ரொம்ப தவறான ஒரு மெத்தடு. அது கொத்தாரம் சரி, எந்த மேஸ்திரியும் சரி, தயவு செய்து எங்கே ஒர்க்கு பண்ணிங்கனாலும் சிமெண்ட்டை வச்சு நீங்கள் சீலிங்கில் பேக் பண்ணாதீங்க. அப்போ அது பேக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அடுத்த கோட் வந்து நிற்கும் அப்படின்றத. இன்றைக்கி மெத்தி விடுங்க, நாளைக்கு ஃபினிஷ் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணுங்கள். எப்போவுமே இன்றைக்கி மெத்திட்டீங்க, அதாவது 2 இன்ச்சு திக்னஸ் இருக்குன்னா இன்றைக்கி 1 இன்ச்சு மெத்துங்க, நாளைக்கு 1 இன்ச்சு மெத்தி வச்சு ஃபினிஷ் பண்ணுங்கள். அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வராது. அதுபோல் என்ன பண்ணிட்டீங்க, இன்றைக்கி மெத்திட்டீங்க, நாளைக்கு மறுநாள் வந்து நீங்கள் பண்ணுறாங்க ஃபினிஷ் பண்ணுறீங்க. ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே ஈவினிங்கே கூட காஞ்சிடுச்சுன்னா நீங்கள் வந்து க்யூரிங் காம்பவுண்டுன்ற ஒரு கெமிக்கல் இருக்குது.
அதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். க்யூரிங் காம்பவுண்ட் எதுக்காக அப்படின்னா, நீங்கள் டெய்லி வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த க்யூரிங் காம்பவுண்ட் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு லேயராட்டம் ஃபார்ம் ஆகிடும் அந்த பிளாஸ்டிக் மேலே. உள்ளே இருக்க ஈரப்பதத்தை வந்து வெளியே விடாது. அது வந்து பெஸ்ட்டு சொல்யூஷன். நீங்கள் 10 நாளைக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி க்யூரிங் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதுக்கு பதில் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி க்யூரிங் காம்பவுண்டுன்றது ஒரு கெமிக்கல் வந்து ஃபோர்ஸ்ராக்கில் அவைலபிள் இருக்குது. இல்லைனா பெஸ்ட் அண்ட் கம்பெனி ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிலையும் அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்டையும் இருக்குது. நீங்கள் தேவைன்னா உங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். பட் இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு நெக்ஸ்ட் டே அது காஞ்சிட்ட பிறகு அதுக்கு மேலே வந்து வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங், அதாவது எஸ்பிஆர் லேட்டக்ஸோட சிமெண்ட்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கெமிக்கல் கோட்டிங் மாதிரி அந்த இதுக்கு மேலே அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காதுங்க. இது அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.